ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா T.Nagarல இருக்க ஜெயச்சந்திரனில் தாங்க. நிறைய கிஃப்ட் கலெக்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி புத்தா கலெக்ஷன்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அப்படியே க்யூட்டாக குழந்த மாதிரி பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ குத்து விளக்கு மாதிரி குட்டி குட்டி விளக்கு கலெக்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து லைட் எரியும்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க இந்த பக்கம் வந்து நிறையா வந்து வாட்சு கிளாக் மாரி நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. டாய்ஸ் மாரி, அப்புறம் சாமி மாதிரி நிறைய கிஃப்ட் கலெக்ஷன், அப்புறம் வந்து பர்த்டேக்கு உள்ள அந்த டெக்கரேஷனுக்குள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் கிட்ஸுக்குள்ள ஷூ கலெக்ஷன், அப்புறம் அந்த பேபி பாட்டில்ஸு எல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே போகும்போது பார்த்திங்கன்னா இந்தமாரி குட்டீஸ்குள்ள பைக்கு, சைக்கிள், அப்புறம் வந்துட்டு இந்த குட்டீஸ் எல்லாம் உட்கார வச்சுருப்போம்ல அந்தமாரி ஊஞ்சல், அதுமாரி நிறைய கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்தமாரி சாஃப்ட் டாய்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. நிறைய கலர்ஃபுல்லாக நிறையா இருந்துச்சுங்க. சிங்கம், புலி, கரடி அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி டாய்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. இந்தமாரி பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட் டாய்ஸ் வந்து ஒரு ஆல் ஃபுல் லென்த்துக்கு கூட இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கனாக்க உள்ளே போனதும் ஸ்டேஷ்னரி நிறையா இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா கலர் க்ரையான்ஸ், அப்புறம் பெயிண்ட் பண்ணுறது அதுமாரி பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க, ப்ரெஷ் எல்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்தமாரி சாஃப்ட் டாய்ஸில் வந்து ஷின்சான், அப்புறம் டோரிமோன் இதைமாரி போட்ட டாய்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. ஃபுல்லாகவே இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கிட்ஸுக்குள்ள ஐட்டம்ஸ் தான் எல்லாம் இருந்துச்சு. ஷின்சான் பொம்மையெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தமாரி கலர் பால்ஸு, அப்புறம் வந்து ஃபுல்லாக டாய்ஸு, குட்டீஸ்குள்ள அந்த கேப் கலெக்ஷன் அதுமாரி நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு பால்ஸு, டாய்ஸு இதுமாரி ஃபுல்லாக இது அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் கலெக்ஷன்லாம் இருந்துச்சு. இந்த ஃப்ளோரே பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு.